Hello friends, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல். நான் சுகுமார். Redmi-ல பாத்தீங்க அப்படினா ஆல்ரெடி 4K TV இருக்கு, பட் 55 inch இந்த மாதிரி தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படினா 43 inchலயும் 4K TV வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிவியோட அன்பாக்சிங் ப்ளஸ் இதில் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ குயிக்காக பார்த்துட்டு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு, அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ற வீடியோல வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பாக்ஸோட ஃப்ரண்ட்ல எடுத்தோடனே Redmi ஸ்மார்ட் டிவி X43 அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 4K டிவி அல்ட்ரா HD அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்றத மோஸ்ட்லி பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. சைடில் ப்ரைஸ் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிவி வாங்குறீங்க அப்படின்னும் போது தனியாக அன்பாக்ஸ்லாம் பண்ணணும்னு தேவையில்லை, பிராண்டே வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். கிழிஞ்சிருச்சுடா. ஸோ முதல்ல எடுத்தோடனே 2 ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க எப்பயும் போலயே. ஐ திங்க் இது பிளாஸ்டிக்ல தான் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல், ரிமோட்டு, அதுக்கான பேட்டரி எல்லாமே பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கேபிளுமே வந்து கொடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் டிவி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டாண்டை மாட்டிட்டு இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்டாண்டே தேவையில்ல போல, நல்லா நிற்கிது. ஸ்க்ரூ டிரைவர் கூட. டிவி அன்பாக்சிங்கில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, இன்ட்ரெஸ்டானது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்ல இந்த ஸ்டிக்கர்லாம் ரிமூவ் பண்ணுவோம். இவங்களே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணுறதுக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வழியாக ஸ்டிக்கர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. செட்டப் பண்ணிவிட்டு இதை பற்றின குயிக்கான ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். ஒரு வழியாக செட்டப் எல்லாமே பண்ணியாச்சு. டிவியை யூஸும் பண்ணி பார்த்துட்டேன். எந்த அளவுக்கு இருக்குது ஒரு 4K டிவி 43 inchல இந்த ப்ரைஸ்க்கு ஓகேவா அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம டிசைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெசல்ஸ் வைஸ் பார்க்கும்போது ஓரளவுக்கு மினிமம் பெசல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி பேக் சைடில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு திருப்பிடலாம். திக்னஸை பொறுத்த வரைக்கும் பேக் சைடில் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. சிங்கிள் கேனில் யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்குமோ, மொபைல் இல்லையோ. டிவியை பொறுத்த வரைக்கும் பெசல்ஸ் எப்படி இருந்தால் என்ன, பேக் சைட் பிளாஸ்டிக் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. போர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் பவர் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. USB போர்ட் தனித்தனியாக பாட்டமில் டாப்பில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நல்லது தான். ஒரே டைமில் 2 பென்ட்ரைவ் மாட்டுற மாதிரி இருந்தால் கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப கிளியர் பண்ணியிருக்காங்க. அடுத்து இயர்ஃபோன் மாட்டுறதுக்கான போர்ட்டும் 3 HDMI போர்ட் கொடுத்துருக்காங்க. சென்டரில் உள்ள HDMI போர்ட்டில் மட்டும் ஆர்க் சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட சவுண்ட் பார்லாம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அதிலே கனெக்ட் பண்ணிக்கலாம். அதை தவிர பாட்டமில் இருக்க போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டேரெக்டாக ஆண்டனா கனெக்ட் பண்ணுறதுக்கும், AV இன்புட்டுக்கும், ஆப்டிக்கல் ஆடியோ கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்கும், டேரெக்டாக ஈத்தர்நெட் கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக நம்ம இங்கே பார்க்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கரில் இருக்கக்கூடிய சவுண்ட் அவுட்புட் வரதுக்கு இங்கேயும் சில ஹோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சவுண்டை வந்து கவனிச்சேன். நார்மலாக ரிமோட்டில் வந்து அடுத்தடுத்து சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா டொக்கு டொக்குன்னு ஒரு சவுண்ட் வருது. ஷூ போட்டு நடந்தோம்னா வர சவுண்டு மாதிரி. அப்புறம் அந்த பொட்டு வெடியெல்லாம் வெடிப்போம் தீபாவளி அப்போ, அந்த மாதிரியான ஒரு சவுண்டு. இல்லைப்பா சரவெடி வெடிக்கணும் அப்படின்னாலுமே சரவெடி வெடிக்கிற மாதிரிலாம் சவுண்ட் வருது. கொஞ்சம் வித்தியாசமாக தான் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது டிஸ்பிளே அப்படின்னே சொல்லலாம். டிவியோட சைஸ் சின்னதோ பெருசோ எதாக இருந்தாலுமே டிஸ்பிளேயோட குவாலிட்டி அப்படின்றது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட்லி 43 inchல பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் HD டிவி தான் வரும். பட் இந்த டிவி பார்த்தீங்க அப்படின்னா 4K ரெசல்யூஷனோட கொடுத்துருக்காங்க. 4K சப்போர்ட் இருந்தால் மட்டும் பத்தாது. இந்த டிவி இன்னும் பூஸ்ட் பண்ணுறதுக்கு MEMC சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய லோ குவாலிட்டி வீடியோ ஃப்ளோ கம்மியாக இருந்தாலும் கூட ரொம்பவே ஒரு ஸ்மூத்தான ஃபீலில் உங்களுக்கு பார்க்குறதுக்கே அந்த ஃப்ளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கிற ஃபீல் தான் வந்து கொடுக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் HDR10 சப்போர்ட் இருக்குது, டால்பி விஷன் சப்போர்ட் இருக்குது. குறிப்பாக இந்த கலர்ஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கணும் அப்படின்றனால சேச்சுரேஷன்லாம் இன்னும் பூஸ்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு இவங்களோட விவிட் பிக்சர் இன்ஜினுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளேயோட குவாலிட்டி பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஃபீல் வந்து கொடுக்குது. லைவாக இந்த ஒரு சில வீடியோ சாம்பிள்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னும் போது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். டிவியோட வீவிங் ஆங்கிள் அப்படின்னு பார்க்கும்போது சைட்லேருந்து பார்த்தாலும் டிவியோட குவாலிட்டி நல்லா தெரியணும். இதோட ஆங்கிள் அவங்க கொடுத்துருக்குது பார்த்தீங்க அப்படின்னா 170
180 டிகிரி வரைக்கும் வந்துட்டு சாய்வாக நம்ம பார்த்தாலுமே நல்ல குவாலிட்டியாக தெரியும் அப்படின்னாங்க. ரியலாகவே பெருசாக எந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் இந்த மாதிரியான ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, பார்க்கறது ரொம்பவே நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஓஎஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்ட்ராய்ட் டிவி 10ல் ரன் ஆகிட்டு இருக்குது. இவங்களோட பேட்ச் வால் அப்டேட்டோட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு செம ஸ்மூத்தான ஃபீல் கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் ஸ்பெஷல் ஃபீச்சர் அப்படின்னு பார்க்கும்போது IMDb இன்டகிரேட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மூவி பார்க்குறீங்க, ஏதாவது ஒன்று போஸ்டர் பார்க்குறீங்க அப்படின்னா அது பக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அந்த மூவிக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் இதில் கிட்ஸ் மோடு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மற்றபடி பார்க்கும்போது நிறைய பேர் டிவி பார்க்கும்போது எது வந்து 4K, எது HDR10, எது விஷன் சப்போர்ட்டோட வருதுன்னுலாம் தெரியாது. பட் இவங்க செப்பரேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டால்பி விஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னாலே டால்பி விஷன் சப்போர்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ்லாம் என்ன இருக்குது, மூவிஸ்லாம் என்ன இருக்குன்றது லிஸ்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி HDR10 சப்போர்ட், 4K சப்போர்ட் இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி கொடுக்குறனால நீங்கள் என்ன வீடியோ பார்க்குறீங்க, அந்த குவாலிட்டி என்ன அப்படின்றத நீங்களே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ரிமோட் அப்படின்னு பார்க்கும்போது ப்ளூடூத் ரிமோட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கேருந்து வேணா ப்ளூடூத்தை வந்து ரிமோட்டில் வந்துட்டு அக்சஸ் பண்ண முடியும். இது டேரெக்டாக இப்படி தான் வச்சு யூஸ் பண்ணணும்னு தேவை கிடையாது. ஸோ எப்பயுமே நெட்ஃப்ளிக்ஸ் பிரைம்னு இருந்த இடத்துல இப்போ ஹாட்ஸ்டாருமே வந்து ரிமோட்டில் பிளேஸ் ஆகிருக்குது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஹாட்ஸ்டார் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ ஹாட்ஸ்டாருக்கு தான் தெரியும். ஸோ இதை தவிர மற்ற ஃபீச்சர் ரிமோட்லன்னு பார்க்கும்போது கூகுள் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஏதாவது கேள்வி கேட்டு பார்ப்போமா? ப்ளே ஒரு குச்சி ஒரு குல்ஃபி சாங். யூஸ் பண்ணுறதுக்கு எந்த இடத்துலையும் ஒரு லேக் இருக்கிற ஃபீல் இல்லை, நல்ல ஒரு ஸ்மூத்தான ஃபீல் தான் கொடுக்குது. ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னாலும் எக்கச்சக்கமான கேம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணோம் அப்படின்னாலும் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஒரு சில கேம்ஸ் ட்ரை பண்ண பெருசாக லேக் இருக்கிற ஃபீல் இல்லை, சின்ன சின்ன கேம்ஸ் தான். CPU அப்படின்னு பார்க்கும்போது 64 பிட் குவாட் கோர் A55 ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. GPU அப்படின்னு பார்க்கும்போது Mali G52 MP2 யூஸ் பண்ணியிருக்காங்க. RAM அண்ட் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது 2GB RAM 16GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத்தை பொறுத்த வரைக்கும் 5.0 கொடுத்துருக்காங்க. டியூவல் பேண்ட் சப்போர்ட்டோட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வைஃபை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா 2.4 GHz கனெக்ட் பண்ணலாம், இல்லை 5 GHz கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ ஓவராலாக வந்து ஒரு நல்ல ஸ்பெக்கோட தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் சவுண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டிவிக்கு எந்த அளவுக்கு டிஸ்பிளே குவாலிட்டி முக்கியமோ அந்த அளவுக்கு சவுண்டு முக்கியம் தான். ஸ்பீக்கர் அப்படின்னு பார்க்கும்போது 30 வாட்ஸ் அவுட்புட் வரக்கூடிய 2 ஸ்டீரியோ ஸ்பீக்கர் பாட்டமில் வந்து கொடுத்துருக்காங்க. இது தவிர மற்ற சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது டால்பி ஆடியோ, டால்பி அட்மோஸ் சப்போர்ட்டோட தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்ட் பாரில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னு போது அந்த எஃபெக்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது தவிர சில DTS பேஸ் பண்ண சப்போர்ட் வந்து அடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இல்லை சார், சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்றத ப்ளே பண்ணுறேன், நீங்களும் கேட்டு பாருங்க. ஸோ சவுண்ட் குவாலிட்டி நீங்கள் கேட்டு பார்த்துருப்பீங்க. லைவாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல சவுண்ட் அவுட்புட் தான் கிடைக்குது. ஒரு லாங்கான ரூமாக இருக்குது, ஒரு நார்மல் சைஸ் அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு போதுமான அளவாக தான் இருக்கும் சவுண்டு. பட் இருந்தாலும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது சவுண்ட் பார் ஒன்று வாங்கி வைங்க. டிவியோட குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். டிவியை உங்களோட மொபைலில் க்ரோம் கேஸ்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் மீரா கேஸ்ட் ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாவே ஃபாஸ்ட்டாக வந்து இருக்குது. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம என்ன பண்ணுறோமோ டேரெக்டாக அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான ஃபீச்சருமே வந்து இதில் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த டிவியில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா 55 இன்ச் 50 இன்ச்சில் தான் வந்து 4K டிவி வந்துட்டு இருந்தது. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட எம்ஐலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4K 43 இன்ச்சில் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ரெட்மியில் வந்துட்டு 4K டிவி அதுவும் 43 இன்ச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா MEMC எல்லாம் கொடுத்தது வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. வீடியோ பார்க்கும்போது வந்துட்டு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து 29,000 ரூபா ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல டிவியாக இருக்க ஃபீல் தான் இருக்குது. அண்ட் இதில் ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி இருக்கக்கூடிய மற்ற டிவிஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் பெரிய லெவலில் எந்த ஒரு குறையும் இருக்கிற ஃபீல் வந்து இல்லை. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே கிளியராக இந்த ப்ராடக்ட்டை பற்றி சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லவ் டெலி டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.